தெரியுமா உங்களுக்கு உலகத்தில் இரண்டு காதலர்கள் பிரிக்கப்படுகிற போதெல்லாம் தரையில் குதித்த ஒரு நட்சத்திரம் தற்கொலை செய்து கொள்கிறது உலக தத்துவ ஞானி காரல் மார்க்ஸ் தன் காதலிக்கு எழுதிய கடிதத்தில் சொன்னான் ஜென்னி மட்டும் இல்லை என்றால் ஜென்னி மட்டும் இல்லை என்றால் நான் சாதாரண மனிதனாக வாழ்ந்து இறந்திருப்பேன் என்று காதல் மன்னன் கலில் ஜிப்ரானோ செல்மாவின் சமாதியில் இவ்வாறாக எழுதுகிறான் கடல்கள் கடந்து வாழும் ஜிப்ரானின் எல்லா நம்பிக்கைகளும் இங்கேதான் உறங்குகின்றன என இப்படியான காதல்தான் மனிதனை மனிதனாகவே வைத்திருக்கவும் மகத்தான மனிதனாக மாறுவதற்கும் முந்து சக்தியாகிறது அப்படியான காதலை கொண்டாட கூடியிருக்கும் அன்பு தோழமைகளே உங்களுக்கு என் மாலை வணக்கம் காதல் என்பது மானுடத்தின் மகத்தான நாகரிகம் காதல் என்பது மானுடத்தின் மகத்தான நாகரிகம் உயிர்களின் உன்னத தேவை ஆதலால் காதல் செய்வீர் காதல் பெய்கின்ற மலையில் ஒரு துளியின் சில்லிடல் பெய்கின்ற மலையில் ஒரு துளியின் சில்லிடல் அவ்வளவு பெரிய வானத்தில் ஒற்றை புள்ளி என உலா வரும் நிலா காலளவு மட்டுமே நனைந்து கொள்ளும் நதியின் ஈரம் காலளவு மட்டுமே நனைந்து கொள்ளும் நதியின் ஈரம் மீதமிருக்கும் அந்திவானில் மீதமிருக்கும் அந்திவான வெளிச்சத்தில் கூடு திரும்பும் பறவையின் சிறகு மழை நின்ற பின் இலையில் தங்கிவிடுகிற அழகென வர்ணஞ்சாலம் காட்டும் பூச்சி இதயத்தில் வருகிற காதல் விதைதான் இதயத்தில் விழுகிற காதல் ஒரு விதைதான் வேறு விடுவதை தடுக்க முடியும் சுற்றி அழையும் காற்றென நுழைந்து விடும் ஒன்றை எப்படி மறுக்க முடிகிறது இதயமிருந்தும் மனிதர்களால் துன்ப மேகங்கள் சூழ்ந்து கொண்டாலும் ஒளிவீசி வெளிவரும் ஒற்றை நிலவு காதல் காதலின் சிறகு காதலின் சிறகு பெரும்பாலும் இதயத்தை குடைந்து கொண்டே இருக்கும் காதலின் சிறகு பெரும்பாலும் இதயத்தை குடைந்து கொண்டே இருக்கும் காதலின் பாதங்கள் தரை தொடுவதில்லை காதலின் பாதங்கள் தரை தொடுவதில்லை அவை மேகத்தில் மிதந்தபடியே பூமியை அளக்கிறது இரவு தண்ணீர் கொண்டு இரவு தண்ணீர் கொண்டு ஒருவரை ஒருவர் விழுங்கிக் கொள்ள இதயம் நிரப்பிக் கொள்கிறது காதல் பெயர் பதித்ததாலேயே கள்ளி கவிதை பேசுகிறது நடந்து செல்லும் ஒற்றையடி பாதைகள் நடந்து செல்லும் ஒற்றை பாதைகள் தங்களின் தனிமை போக்க காதலர்களை பற்றியே புறணி பேசிக்கொள்கிறது காதலிக்கு ஒரு நாள் கவிதை சமைத்தவனெல்லாம் காதலிக்காக ஒருநாள் கவிதை சமைத்தவனெல்லாம் பின்பு சமையல்காரனாகவே போவது அழகு காதல் தோல்வி என்பதெல்லாம் சுத்தப்பொய் காதல் தோல்வி என்பதெல்லாம் சுத்தப்பொய் காதலித்தாலே வாழ்வின் வெற்றிதான் நாம் மட்டும் இல்லை என்றால் காதல் நாதியற்று கிடக்கும் நாம் மட்டும் இல்லை என்றால் காதல் நாதியற்று கிடக்கும் நாம் காதலித்து கொண்டே இருந்தால்தான் இந்த பூமி சூரியனை உயிரோடு கிடக்கும் ஆதலால் காதல் செய்யும் மானுடமே காதலித்து கொண்டிருக்கிற ஒரு இளம் தோழனுக்காக இந்த கவிதையை சொல்லி முடிக்கிறேன் ஒரு கங்காறு குட்டியை போன்று ஒரு கங்காறு குட்டியை போன்று எப்போது நுழைந்தாய் எனக்குள் நீ ஒரு கங்காறு குட்டியை போன்று எப்போது நுழைந்தாய் எனக்குள் நீ காற்றும் மூங்கிலும் உரசி கொண்டதில் புல்லாங்குழல் கள்ளும் கல்லும் உரசி கொண்டதில் தீ உன்னில் நான் எதை உரசி கொண்டதில் காதல் மரத்தடியில் தூங்குகிறேன் காக்கையின் எச்சம் போல் தட்டி எழுப்புகிறது உன் நினைவுகள் முட்டி முட்டி பால் குடிக்க காத்திருக்கும் ஒரு குழந்தையாய் உன் விழிமாறுபகான என் தவிப்புகள் சகியே உன்னை போன்றதொரு அழகான பூவை எந்த செடியும் பூக்காது உன்னை தவிர வேறொருத்திக்கு எந்த பூவும் தோற்காது என் விழித்திரை எங்கும் உன் உருவம் மட்டுமே ஒளிபரப்பாகிறது இதென்ன காதல் சேனலா கண்மணி அடர்ந்த கூந்தலுக்குள் சிக்கிக்கொண்ட ஒரு நரைமுடியின் தான் என்னுடையதும் காயத்திற்கு மயிலிறகால் எண்ணெய் போடுவதும் வறுமையிலும் காதல் செய்வதும் துக்கத்திலும் சுகம்தான் நன்றி காதலி நன்றி காதலி என்ற ரத்த பொருட்களை மேய்ந்து கொண்டிருந்த ஒரு வக்கிர மிருகத்தை உன் விழியம்பாள் வேட்டையாடியதற்கு நன்றி